வெல்கம் டு சிஎம்பிஎஸ். புதுசாக பார்க்குறங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறது இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி 12 மாடல் ஃபோர்டு ஃபீஸ்ட்டாக வந்தது பாருங்கள். ஒரே ஓனரில் வந்துக்குது. இன்றைக்கி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம குறைச்சி கொடுக்க போகிறோம். டீசல் வண்டி, 4 டோர் பவர் விண்டோ வந்துடும், அலாயில் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ஃப்ரீயாக போட்டு தர போகிறோங்க. மேலே வச்சுருக்க பாருங்கள், வித் பேனலோட 9 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் ஃப்ரீயாக பண்ணி தர போகிறோம். இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000 இந்த வண்டி தரோம். இந்த வண்டியோட ரன்னிங் வீடியோ ஃபுல் வீடியோ நாளைக்கு யூடியூப் சேனல் அப்டேட் ஆக போகுது. மறக்காமல் பாருங்கள். 1,65,000 12 மாடல் யாராலையும் தர முடியாது. 10 மாடல் 8 மாடலே 1,65,000 விற்கிறாங்க. நம்ம கொடுக்க போகிறது 12 மாடலு வெறும் 1,65,000 தரோம். வாங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ஃபோட்டோ டீட்டெயில் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு இந்த வண்டியோட நேம் போடுங்க, ஃபோட்டோ டீட்டெயில் சென்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.